ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுவையான மீன் மஞ்சூரியன் தான் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு மீனை பொரித்து எடுத்துக்கலாம், சில்லி மாதிரி. நல்லா இப்போ லாஸ்ட் வீடியோவிலேயே சில்லி அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு கப் மீன் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, அப்புறம் 1/2 ஸ்பூன் வத்தல் தூள், அப்புறம் வெங்காயம், குடமிளகாய், அப்புறம் நெய், டொமேட்டோ கெச்சப், சில்லி சாஸ், சோயா சாஸ். இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் சிறிதளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டையும் நல்லா அதில் பொடியாக நறுக்கிய இஞ்சியும் பூண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டும் நல்லா நெய்யில் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் 1 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 1 ஸ்பூன் சில்லி சாஸ், 1/2 ஸ்பூன் சோயா சாஸ், இப்போ நல்லா மூணையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் போல் நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வெங்காயமும் நம்ம குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அந்த சாஸோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு கேப்சிகமும் வெங்காயமும். இப்போ நம்ம மீன் சில்லியை சேர்த்துக்கலாம். மீன் சில்லி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த சாஸோட. ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் சில்லி லாஸ்ட் வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் எப்படி செய்யணும்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான சுவையான மீன் மஞ்சூரியன் ரெடி.